ஏர்போர்ட்ல இருக்கிற நிறைய பிளேன் ஆக்சிடென்ட் ஆகி வெடிச்சு போயிருக்கு. ஆனா அதெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னா வேற யாருன்னா கேமரால ரெக்கார்ட் பண்ணாதான் நம்மளால பார்க்க முடியும். ஆனா அந்த மாதிரி கேமரால சிக்கின சில மோசமான பிளேன் ஆக்சிடென்ட் தான் இப்போ நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் கிளிப்ல காட்டுற இடம் ஜப்பான் டோக்கியோல இந்த விஷயம் கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. 2024 ஜனவரி மாசம் 2ஆம் தேதி நைட் ஒரு 3 மணிக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அங்க பிளைன் ரோட்வேஸ்ல வர ஒரு ஃபிளைட் லேண்டிங் பண்ணும்போது இந்த ஃபிளைட்ல இறங்கி இருக்காங்க. ஆனா அந்த ஃபிளைட்ல இருக்க வீல்ஸ் டேமேஜ் ஆனதுனால ஃபிளைட்ல தீ பிடிச்சி பத்திக்குது. அது மட்டும் இல்லாம அந்த ஃபிளைட் ஹைவேஸ்லாம் தீ பத்தி எப்படி எரியுதுன்னு பாருங்க. நெக்ஸ்ட் வர கிளிப்பை பாருங்க. அமெரிக்கா புளோரிடால எடுக்கப்பட்ட கிளிப் தான் இந்த ஃபுட்டேஜ். ஒரு வீட்டோட செக்யூரிட்டி கேமரால தான் இந்த ரெக்கார்ட் ஆயிருக்கு. எங்கேயோ இருந்த ஒரு வானத்துல இருந்து ஒரு பிரைவேட் பிளைன் அதோட கண்ட்ரோல மீறி அந்த சைட்ல வந்துட்டு இருக்க கார் மேலே பயங்கரமா மோதுறத பாருங்க. ஆனா மோதின அடுத்த செகண்ட்ஸ்ல ஃபிளைட் வெடிச்சு உள்ள இருக்கிறவங்களா இறந்துட்டாங்க. ஆனா கார்ல இருக்கிறவரு எஸ்கேப் ஆயிட்டாரு. அப்புறம் நெக்ஸ்ட் வர ஃபுட்டேஜ் உங்களை ரொம்பவே ஷாக் ஆக வைக்கும். இந்த சம்பவம் நடந்தது ஜூன் மாசம் 24 டேட்ல 1994 தான் இந்த ஃபுட்டேஜ் எடுத்துக்கிறாங்க. அப்படி அங்க என்ன நடந்ததுன்னா ஃபிளைட்டை கொஞ்சமா பைலட் ரைட் சைட்ல வளைக்க பாக்குறாங்க. அப்படி வளைக்க பார்க்கும்போது அந்த ஃபிளைட்டோட இன்ஜின்ஸ்ல ப்ராப்ளம் ஆகி கொஞ்சம் கூட திரும்பவும் பழைய பொசிஷனுக்கு வர முடியாம அப்படியே அந்த பிளைன் மொத்தமா கவுந்து தரையில வெடிச்சு செதறத பாருங்க. உள்ள இருக்க பேசஞ்சர்ஸ் எல்லாமே மொத்தமா காலி ஆயிட்டாங்க. அப்புறம் வர இந்த கிளிப் ஒருத்தருடைய வேன் டேஷ் கேமரால தான் ரெக்கார்ட் ஆயிருக்கு. மேல டேக் ஆஃப் ஆகும்போது ஃபிளைட் ஒரு கட்டத்துக்கு மேல போக முடியாம தடுமாறுது. அதனால பைலட்டும் ஃபிளைட்டை வளைக்க பாக்குறாங்க. ஆனா இது யூஸ்லெஸ்ல போய் தான் முடியுது. ஃபிளைட் அப்படியே லெஃப்ட் சைட்ல திரும்பி கண்ட்ரோல மீறி செம்ம ஸ்பீட்ல தரையில வந்து அடிக்கிறதுனால அந்த ஃபிளைட்ல ஃபுல்லா தீ பத்திட்டு எரியுது. இதை பார்த்துட்டு இருந்த கார்ல எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகி வண்டி எல்லாம் ஒரு சைட்ல ஓரம் கட்டிட்டாங்க. ஆனா அந்த ஆக்சிடென்ட் அப்ப ஃபிளைட்குள்ள பேசஞ்சர்ஸ் இருக்கிறாங்களா இல்லையான்னு இது வரைக்கும் நியூஸ்ல யாருமே இதை பத்தி சொன்னதில்லை. அப்புறம் இந்த கிளிப்ல இருக்க பிளைனை பாருங்க. இந்த பிளைன் பேசஞ்சர்ஸ் எடுத்துட்டு போற ஃபிளைட் கிடையாது. ஆனா இதால ஒரு அவருக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்துல கூட இதால பறக்க முடியும். அப்படி அந்த பிளைனை வானத்துல பறந்து ஒரு யூட்டன் ஒன்னு பைலட் போடலாம்னு நினைச்சு அவருக்கே அது ஆபத்துல போய் முடியுது. பிளைட் அப்படியே யூட்டன் போடும் போது வானத்துல வர காத்து சரியா பேலன்ஸ் இல்லாததுனால அப்புறம் பைலட் நம்ம யூட்டன் போட்டலாம்னு ஒரு விஷயத்தை கெஸ் பண்ணி அப்புறம் இன்ஜின்ஸ் எல்லாம் கண்ட்ரோல மீறி கையை மீறி போயிடுச்சு. அந்த பிளைட் ஓரளவுக்கு யூட்டன் போட்டு முடிக்கிறதுக்குள்ள செம்ம ஸ்பீட்ல அங்க இருக்க சின்ன ஏரியா டவுன்ஸ் மேல பிளைட் விழுந்து மோதுறப்ப அந்த இடம்லாம் வெடிச்சு செத்துறத பாருங்க. சப்போஸ் அந்த பிளைட் இன்னும் கொஞ்சம் மேல போய் யூட்டன் போட்டு இருந்தா பிளைட் கரெக்டா லேண்ட் ஆயிருக்கும். அப்புறம் இந்த கிளிப்பை நிறைய பேர் ஃபேக்னு சொல்றாங்க. ஆனா அது எடிட் பண்ணதோ இல்ல ஃபேக்கான கிளிப்போ கிடையாது. இந்த ஃபிளைட் தைவான் ஏர்போர்ட்டை விட்டு கிளம்ப போகும்போது எடுத்த ஃபுட்டேஜ் தான் இது. ஒரு பிரிட்ஜ் சைட்ல காரோட ஃப்ரண்ட் விண்டோ சைட்ல தான் இந்த ஃபுட்டேஜ் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபிளைட்டோட கண்ட்ரோல் போயிடுச்சா இல்ல பைலட் தப்பா ஓடிட்டாங்களான்னு தெரியல. ஃபிளைட்டோட ஒரு சைட்ல விங்ஸ் அந்த பிரிட்ஜ் மேல பட்டு அந்த ஃபிளைட் அப்படியே கீழே பயங்கர ஸ்பீட்ல மோதுற வரைக்கும் தான் இந்த கிளிப் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு யாருக்குமே சரியா தெரிய வரலன்னு சொல்றாங்க. சரி, நீங்க ஃபிளைட்ல டிராவல் பண்றீங்கன்னா சேஃப்டியா டிராவல் பண்ணுங்க. இன்கேஸ் எமர்ஜென்சினா அந்த ஃபிளைட்ல இருக்கிறவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால எப்பவுமே அவேர்னஸா இருக்கலாம். இப்போ சரி, இந்த வீடியோ ரொம்ப சின்ன வீடியோ தான் இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க. ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரப்போகுது. Until then, take care.